Good morning, students. In the first unit, we have not yet seen the supplementary. God sees the truth but waits. Okay, first unit supplementary we are going to see now, and it's a very nice story. And I have given in a simple sentence. Okay, if you listen me carefully, you can use these sentences while writing the paragraph. You can use these sentences in a simple way. I have given. So listen me carefully, and you know very well, already I informed you that in supplementary we have only paragraph. Okay, we don't have one marks, fill ups or nothing. Okay, we have only paragraphs. So listen me, the title of the story is God sees the truth but waits. So God sees the truth but waits. And that title, the meaning of for the title, at last you can understand. So the author of the story is Leo Tolstoy. Who is the author? Leo Tolstoy. And characters, see, we have only three characters in this story. Ivan Dmitrich, that D is silent here. Okay, Ivan Dmitrich and his wife, and Makar Semyonich. Okay, Makar Semyonich, only three characters we have in this story. And the theme of the story is forgiveness. Okay, theme of the story is forgiveness. A very nice and wonderful theme. Okay, we will enter into the story. Again, I am telling, I have given in a simple sentence. So listen me carefully. See, that Akisnov, who is Akisnov? The full name of Ivan Dmitrich is Ivan Dmitrich Akisnov. Okay, don't think that Akisnov is a one more character. Don't think like that. So if the full name of Ivan, the main character is Ivan Dmitrich Akisnov. Clear? So who is Akisnov? That Ivan Dmitrich is Akisnov. Clear? So Akisnov, he was a rich merchant. Who is he? He was a rich merchant, and he lived with his wife and children in Vladimir. So Akisnov, he was a merchant, okay, and he was living with his wife in Vladimir. Vladimir is the name of the place, okay. And one day he decided to go to a fair on a business trip. Okay, one day he is a businessman, he is a merchant, no? So very often, frequently he will go for a fair. What do you mean by fair? Fair na enna? Sanda, right? And one day he decided to go to a fair on a business trip. And okay, during that time he informed this to his wife. But immediately his wife told him, his wife tried to stop him, for she had a bad dream. On that particular day, she had a bad dream. Okay, in that dream, he just saw Akisnov with grey hair. That he is coming with like a old man. Okay, after many years, he is coming with a grey hair. And in ancient time, that grey hair denotes ill omen. Okay, ill omen and a ketta saguna. Okay, va, adha nenachikitte what she told. So, enakku indha maari kanavu vandhadhu, adhanal neenga fair ku போக வேண்டாம், ஏதோ சம்திங் இஸ் கோயிங் டு ஹேப்பன் ராங், ஸோ டோன்ட் கோ ஃபார் அ ஃபேர் லைக் தட் ஷி வாஸ் இன்சிஸ்டட் ஹிம். ஓகே, பட் வாட் ஹேப்பன், பட் அக்கிஸ்னவ் இக்னோர்ட் ஹர் ரிக்வஸ்ட். பட் ஹீஸ் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீ பாட்டு ஏதாவது சொல்லிட்டு இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஹி ஜஸ்ட் இக்னோர்ட் ஹர் ரிக்வஸ்ட் அண்ட் செட் ஆஃப் ஹிஸ் ஜேர்னி. ஸோ ஹி வென்ட் ஃபார் த ஜேர்னி. But unfortunately, so there what happened on that night time, during the while he was traveling, during the night time what happened, he has to stay in one place, because night time he can't travel. So he has to stay in one place, after that only, okay, he can continue his travel. So what happened, he just, he had his sleep in one place. In that place, one more businessman also came, and both were slept well, right? But unfortunately, next day morning, what happened, Akisnov, he got up from his sleep and he went away from that place. ஓகே, புரியுதா? அவர் நைட் போயிட்டே இருக்காரு, போயிட்டுருக்கும்போது நைட் ஆயிருந்தாலும் ஒரு இடத்துல போய் ஹீ ஜஸ்ட் தங்குறாரு. அங்கே இன்னொரு பிஸ்னஸ் மேனும் வராரு. இந்த மாதிரி அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து தங்கியிருக்காங்க. அவர் ஒரு பிளேஸில், இவர் ஒரு பிளேஸில் நல்லா தூங்கிட்டாங்க.
ஓகே மறுநாள் ஏர்லி மார்னிங்கே அகிஸ்னோவுக்கு வந்து ஏர்லி மார்னிங்கே ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணுற ஒரு ஹேபிட் இருக்குது. ஸோ ஏர்லி மார்னிங் ஹி வோக் அப் அண்ட் ஹீ ஸ்டார்டட் ஹிஸ் ஜேர்னி. அந்த பிஸ்னஸ் மேன் நெக்ஸ்ட் டே மார்னிங் அவர் பார்க்கவே இல்லை. ஆனால் என்னாச்சுன்னா அந்த பிஸ்னஸ் மேன் ஹி வாஸ் மர்டர்டு பை சம் ஒன். ஓகே அந்த அகிஸ்னோவு கூட இன்னொருத்தர் இருந்தார்ல, அண்ட் தட் பர்டிகுலர் பர்சன் வந்து ஹி வாஸ் மர்டர்டு பை சம் ஒன். ஓகே அன்ஃபார்ச்சுனேட்லி ஹி வாஸ் அரெஸ்டட் மிஸ்டேக்கன்லி ஃபார் மர்டரிங் எ மர்ச்சன்ட் அண்ட் ஹி வாஸ் இம்ப்ரிசன்ட் இன் சைபீரியா. ஸோ வாட் ஹேப்பன், போலீஸ் கேம் டு தட் பிளேஸ் அண்ட் தே காட் தட் அகிஸ்னோ, தே டிசைடட் தட் அகிஸ்னோ வாஸ் அ கில்லர். ஸோ அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு தே அரெஸ்டட் அகிஸ்னோ அண்ட் புட் ஹிம் இன் சைபீரியா ஜெயில். சைபீரியா ஓகேவா, சைபீரியாவில் ஜெயிலில் அவங்கள போட்டாங்க. ஆக்சுவலி அகிஸ்னோ ஹீ டிடின் டூ எனி திங். ஓகே ஹீ வாஸ் வெரி இன்னசென்ட். ஓகே ஹூ இஸ் இன்னசென்ட், அகிஸ்னோ வாஸ் வெரி இன்னசென்ட். ஆனால் அவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாமல் அவர் ஒன்றுமே பேச முடியாமல் ஜெயிலே இருக்கார். ஓகே அண்ட் ஹிஸ் பெட்டிஷன் ஆஃப் மர்சி வாஸ் டர்ன் டவுன். ஸோ மெனி டைம்ஸ் ஃப்ரம் த ஜெயில் ஹி ட்ரை டு பெட்டிஷன் போடுவாங்க இல்லையா, நான் இந்த தப்பும் பண்ணலாம் என்னை வெளியே விடுங்க அப்படி இப்படி நிறையா டைம் ஹி ட்ரை டு இன்ஃபார்ம் டு த ஹையர் அத்தாரிட்டி, பட் ஆல் ஹிஸ் பெட்டிஷன்ஸ் வேர் டர்ன் டவுன். டர்ன் டவுன் மீன்ஸ் ஆர் ரிஜெக்டட். ஓகே அண்ட் ஹீ ஃபெல் டிவாஸ்டேட்டட். ஓகே வாட் யூ மீன் பை டிவாஸ்டேட்டட், அவ்வளோதான் அவர் ஹோப் எல்லாமே முடிஞ்சிடுச்சு, இதுக்கு மேலே என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஸ்டேட்டுக்கு ஹீ கேம். அண்ட் ஹீ வாஸ் சென்ட் டு ஒர்க் இன் த மைன்ஸ் ஆஃப் சைபீரியா. ஸோ சைபீரியாவில் இருக்கிற மைன்ஸ் யூ நோ வெரி வெல் நோ, மைன்ஸுக்கு இவர் அனுப்பிட்டாங்க, அங்கே இவர் வேலை பார்க்கணும். அண்ட் ஹீ ஹாஸ் டு டேக் ஹிஸ் பனிஷ்மெண்ட் ரைட். அண்ட் ஹீ க்ரூ ஓல்டு தேர். ஓகேவா, ரொம்ப அப்படியே வயசாகிடுச்சு அங்கே இருந்து. ஸோ ஹியர் யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் த பேட் ட்ரீம் ஆஃப் ஹிஸ் ஒய்ஃப். ஓகே அண்ட் ஹீ ஃப்ரீக்வெண்ட்லி ப்ரே டு காட். ஸோ ஜெயிலில் என்ன பண்ண முடியும், ஸோ ரொம்ப அதிகமாக அவரால் காடை மட்டும்தான் ப்ரே பண்ண முடிஞ்சது. அண்ட் ஹீ பாட் த புக் த லைவ்ஸ் ஆஃப் செயின்ட் இன் ப்ரிசன். ஸோ இன் ப்ரிசனில் அவர் வேலை செஞ்சு அந்த மணியை வச்சு ஹீ காட் அ புக்கா. ஓகே த டைட்டில் ஆஃப் த புக் இஸ் த லைவ்ஸ் ஆஃப் செயின்ட். செயின்ட்னா யார், துறவிகள். ஓகேவா, த லைஃப்ஸ் ஆஃப் செயின்ட் அப்படிங்கிற ஒரு புக்கை வாங்குறாரு. அண்ட் ஹீ வாஸ் ரெஸ்பெக்டட் பை ஆல் த இன்மேட்ஸ் டியூ டு ஹிஸ் ஜென்டில் பிஹேவியர். ஸோ இன் த ப்ரிசன் ஹீ பிஹேவ்ட் வெரி ஜென்ட்லி. ஓகே அண்ட் ஹீ பிஹேவ்ட் வெரி நீட்லி. ஸோ வாட் ஹேப்பன், ஆல் த இன்மேட்ஸ் இன் த ப்ரிசன்னு தே ஆல் வேர் ஸ்டார்டட் ரெஸ்பெக்டிங் ஹிம் பிகாஸ் ஆஃப் ஹிஸ் ஜென்டில் பிஹேவியர். அண்ட் ஒன் டே ஹீ மெட் மக்கர் இன் த ஜெயில். ஒன் மோர் கேரக்டர் விசானோ மக்கர் சிமியோனிச். ஸோ ஹீ வாஸ் அ கிரிமினல் அண்ட் ஹீ கேம் டு த ஜெயில் அண்ட் ஹீ ஃபவுண்ட் அவுட் த ட்ரூத் அபவுட் ஹிம். ஸோ ஆஃப்டர் அ ஃபியூ டேஸ் ஆஃப்டர் ஹாவ் அ டாக் வித் ஹிம் அகிஸ்னோ ஃபவுண்ட் தட் ஹி வாஸ் அ கிரிமினல். இவன் தான் அந்த பிஸ்னஸ் மேன் கூட ஸ்டே பண்ணியிருந்தாங்களே அவரை மர்டர் பண்ணது இவன் தான் அப்படின்னு அவங்ககிட்ட பேசினதிலிருந்து அகிஸ்னோ ஃபைன் பண்ணிட்டார். And he saved Makkar from the officials. So even though he knows about the truth, he didn't open his mouth. Okay, even though that Makkar only spoiled his life, okay, அப்படி இருந்தும் கூட மக்கரை வந்து ஒரு தடவை he tried to escape from the jail. ஹூ மக்கர் ஹி ட்ரை டு எஸ்கேப் ஃப்ரம் தி ஜெயில் பட் தட் அவன் நல்ல ஒரு கிரிமினல் தெரிஞ்சும் கூட அவரை வந்து நம்ம அகிஸ்னோ வந்து சேவ்டு. அகிஸ்னோ சேவ்டு ஹிம். ஸோ மக்கர் ஸோ அதை பார்த்ததுக்கப்புறம் மக்கருக்கும் அவர் மேலே ஒரு ரெஸ்பெக்ட் வந்துடும். ஓகே இவ்வளோ நல்ல மனுஷன் நம்மளால் மோர் தென் 26 இயர்ஸ் ஓகேவா ஜெயிலில் என்னால் கஷ்டப்படுறாரு அப்படின்னு நினச்சி ஹி அட்மிட்டட் ஹிஸ் க்ரைம். ஸோ ஹையர் அத்தாரிட்டி போலீஸ்கிட்ட போய் மக்கர் செமியோனிச் அட்மிட்டட் ஹிஸ் க்ரைம் அண்ட் அகிஸ்னோ ஃபர்கேவ் ஹிம். ஸோ போய் நான் தான் அந்த மர்டராக பண்ணேன், அகிஸ்னோ ஹீ டிடின்ட் டூ எனி திங், ஹீ வாஸ் இன்னசென்ட், ஐ ஆம் த கிரிமினல் அப்படின்னு ஹீ அட்மிட்டட். ஓகே ஹீ அட்மிட்டட் ஹிஸ் க்ரைம் பட் அகிஸ்னோ ஹீ ஃபர்கேவ் ஹிம். ஓகே அண்ட் ஹீ காட் ஜஸ்டிஸ் ஆஃப்டர் 26 இயர்ஸ். 26 இயர்ஸ் ஜெயிலே இருந்துட்டார், அவரோட லைஃபே போயிடுச்சு. ஓகே ஃபேமிலி போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. ஓகே இதுக்கு மேலே அவர் ரிலீஸ் ஆகி வெளியே வந்தால் என்ன, வரலைன்னா என்ன? So he got justice, but before his death he got justice and but he died in jail. What happened? And the justice kedachalum it is no use because he died in the jail. Okay, so author, so from this story you can understand, now you can understand that God sees the truth.
ஃப்ரம் தட் ஸ்கை தட் காட் இஸ் ஹீஸ் வாட்சிங் எவ்ரி திங் பட் ஹீ இஸ் வெயிட்டிங் டு பனிஷ் த கிரிமினல்ஸ் ஓகே த தீம் தட் மாரல் ஆஃப் த ஸ்டோரி இஸ் ஆல்வேஸ் ஃபர் கிவ் யுவர் எனிமேஸ் ஓகே வாட் எவர் க்ரைம் தே வில் டூ ஆர்எல்ஸ் தே டிட் ஃபார் யூ யூ ஜஸ்ட் ஃபர் கிவ் தம் ஆல்வேஸ் ஃபர் கிவ் யுவர் எனிமேஸ் நத்திங் அனாய்ஸ் தம் ஸோ மச் அவங்களுக்கு கொடுக்குற பனிஷ்மெண்ட்டே நீ அதுதான் அந்த ஃபர்கிவ் அப்படின்னு மன்னிச்சு விடுறீங்க இல்லையா அதுதான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற பெரிய பனிஷ்மெண்ட் ஓகே அதுவே லைஃப் லாங்காக இட் வில் அஃபெக்ட் த கிரிமினல்ஸ் ஸோ சி நவ் யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட் ஆல்வேஸ் ஃபர்கிவ் யுவர் எனிமீஸ் நத்திங் அனாய்ஸ் தம் ஸோ மச் எக்ஸப்ட் ஃபர்கிவ்னஸ் ஓகே மன்னிக்கிறதா அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற பெரிய தண்டனை ஸோ திஸ் இஸ் அ ஸ்டோரி ஆஃப் காட் சீஸ் த ட்ரூத் பட் வெயிட்ஸ் ஃபார் த ஃபர்ஸ்ட் யூனிட் டெஸ்ட் யூ ஹாவ் திஸ் ஸ்டோரி ஸோ ஒன்லி தட் கிஃப்டட் ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்ரெடி ஐ இன்ஃபார்ம் யூ தட் கிஃப்டட் ஸ்டூடெண்ட்ஸ் பேராகிராஃப் யூ ஹாவ் இன் யுவர் கைட் யூ ஸ்டடி தட் பேராகிராஃப் அலோன் தட் இஸ் இனஃப் ஓகே ஒன்லி ஒன் பேராகிராஃப் யூ ஆர் கோயிங் டு ஸ்டடி ஓகே தட் ஒன் பேராகிராஃப் இஸ் இனஃப் கிளியர் ஐ ஹோப் ஐ ஆல் அண்டர்ஸ்டூட் தேங்க் யூ